ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொரி வறுக்க தேவையான பொரி செய்கிறதுக்கு கார்த்திகை பொரி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் நான் பொரி எடுத்திருக்கேன். வறுகடலை எடுத்திருக்கேன் 250 கிராம், 25 கிராம் எள்ளு எடுத்திருக்கேன், 2 தேங்காய் பல்லாவும் துருவி போடலாம், துருவியும் போடலாம், பல்லாவும் போடலாம், 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவும் நல்லா இருந்து பாருங்கள், ஈரணைப்பு இல்லாமல் வறுத்தாச்சு. இதை இதில் கொட்ட போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பாவு வைக்கிறது அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த சுட்டு போடுவோம். 2 லிட்டர் பொரியில் பாதி போட்டிருக்கேன், இன்னொரு பாதியை பொரிச்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம எள்ளு இது பாருங்கள் வெடிக்குது, நல்லா வெடிச்சுட்டு. எள்ளை நான் ஏன் அலசி காய வைக்கணும்னு சொல்கிறேன்னா, அதில் மண் இருக்கும், அந்த தோல்லாம் அரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்திங்கன்னா எள் வந்து பொரியில் மண் வராது. அப்படியே போட்டிங்கன்னா மண் இருக்கும். நம்ம வெள்ளை எள்ளுனா அப்படி போடலாம், பொரிக்கான கருப்பெல் போட்டால் தான் பார்வையாக இருக்கும். அதனால் நீங்கள் அரிச்சிட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எள்ளை வறுத்து கொட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வறுகடலை, அதாவது பொட்டுக்கடலைம்பாங்கள, அதை நல்லா வறுத்துக்கணும். எல்லாமே வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிட்டிங்கன்னா இதில் அதான் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. இப்போ நல்லா வறுத்துங்க. தேங்காயில் தண்ணி இருக்கிற வாசி அதை நல்லா வறுத்துட்டு அப்புறம் நம்ம எல்லாமே பாருங்கள், நான் எல்லாமே எது கலர்றனோ அந்த இதில் போட்டுருவேன். பொரியை கலரி போட்டேன், அப்புறம் எள், அப்புறம் வறுகடலை. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி போட்டுட்டு பாகு வச்சு எல்லாத்தையும் கலக்க வேண்டியதாக ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கெட்டி பதம் வரணும். இது வந்து தக்காளி பதம் தான் வந்திருக்கு. உருட்டுனா பாருங்கள், இதுமாதிரி இன்னும் கெட்டி பதம் வரணும். வந்தோடனே நம்ம அந்த கலரி வச்சுருந்த பொரியில் இந்த பாவை கொட்டி கிண்டிட வேண்டியதான் ஃபைனலாக நம்ம பொரி ரெடி ஆயிடுச்சு. அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நீங்களும் முருகனுக்கு பொரிய நவத்தியம் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.